ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கனிஸ்ரி கிச்சன். இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளான சிக்கன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி பூரிக்கெல்லாம் சூப்பரான ஒரு காம்பினேஷன். அது மட்டும் இல்லாமல் சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் 2 பிரியாணி இலை, 2 சின்ன துண்டு பட்டை, 1 ஸ்பூன் கல்பசி, 2 அன்னாசி பூ, 2 லவங்கம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். 1/2 கப் சின்ன வெங்காயம் எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை அந்த ஆயிலில் சேர்த்துக்குங்க. 6 நார்மல் சைஸ் பச்சை மிளகாய் எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பேஸ்ட் எல்லாத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். மீடியம் சைஸ் 3 தக்காளி எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. இது ஒரு 2 மினிட்ஸ் போல் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். அதனால காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோ சிக்கன் எடுத்து மஞ்சத்தூள் சேர்த்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். சிக்கனை அந்த மசாலா கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். அதனால தண்ணி சேர்க்குறதா இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. இது வரைக்கும் மசாலாவுக்கு எதுக்குமே நம்ம உப்பு சேர்க்கலை. இப்போது தான் ஃபஸ்ட் டைம் சேர்த்துருக்கோம். அதனால் எல்லாம் நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது மேலே கொஞ்சமாக புதினா இலை தூவிடுங்க. ஒரு டைம் கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போது 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம சிக்கன் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. இப்போ 5 மினிட்ஸ் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் நறுக்கின மல்லி எல்லாம் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ஸ்பைசியான சிக்கன் கறி இப்போ ரொம்ப கலர்ஃபுல்லாக தயாராகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட்டுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.